ஹலோ சப்ஸ்கிரைபர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உலகத்திலேயே அதிவேகத்தில் பறக்கக்கூடிய முதல் 10 பறவைகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறந்துடாமல் கிளிக் பண்ணிடுங்க. இதுவரையிலும் இந்த மாதிரி பறவைகளின் பெயர்களை நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. இது உங்களுக்கு புதுசாக தாங்க இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பறவைகளை பற்றி குரூப் 2, குரூப் 2A போன்ற போட்டித் தேர்வுகளில் அதிகமாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட டைரியில் பறவைகளின் பண்புகளையும் பெயர்களையும் மறந்துடாமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னாஸ் ஹம்மிங் பேர்டு. இந்த பறவை ஒரு ட்ரோச்சிலேடே அப்படின்ற பறவை குடும்பத்தை சார்ந்ததுங்க. இந்த பறவை எங்கே வாழும் அப்படின்னு பார்த்தோன்னா வட அமெரிக்காவின் கடற்கரையில் வாழுதுங்க. இந்த பறவையினுடைய கலர் அப்படின்னு பார்த்தோன்னா முதுகு வெண்கல பச்சை நிறத்துலையும், மார்பு வெளிரிய சாம்பல் நிறத்துலையும் மற்றும் அதனுடைய தொப்பை பச்சை நிறத்துலையும் காணப்படுதுங்க. இதனுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 98.27 km/hங்க. கிரே ஹெட்டட் அல்பட்ரோஸ், சாம்பல் தலை அல்பட்ரோஸ். இந்த சாம்பல் தலை கொண்ட இந்த பறவை மோலிமாவாக் என்று அழைக்கப்படுதுங்க. இது அல்பட்ரோஸ் குடும்பத்தை சேர்ந்த பறவைங்க. இதனுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 127 km/hங்க. ரெட் பிரீஸ்டட் மெர்கான்சர். இந்த பறவை அனாடிடே அப்படின்ற பறவை குடும்பத்தை சார்ந்ததுங்க. இந்த பறவை எங்கே வாழும் அப்படின்னு பார்த்தோன்னா வட அமெரிக்கா, கிரீன்லாந்து, ஐரோப்பா மற்றும் ஆசியா முழுவதும் உள்ள நன்னீர் ஏரிகள் மற்றும் ஆறுகளில் காணப்பட்டதுங்க. இந்த பறவையினுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 129 km/hங்க. ஸ்பர் விக்டு கூஸ், ஸ்பர் சிறகுகள் கொண்ட வாத்து. இந்த பறவையும் அனாடிடே என்ற பறவை குடும்பத்தை சேர்ந்ததாங்க. இந்த அனாடிடே என்ற பறவை குடும்பத்தில் இந்த பறவை பெரிய பறவையாக கருதப்படுதுங்க. இது எங்கே வாழும் அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்பிரிக்காவின் ஈரநிலங்களில் காணப்படுதுங்க. இதனுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 142 km/hங்க. ராக் டவ், பாறை புறா என்ற இந்த பறவை கொலம்பிடே அப்படின்ற பறவை குடும்பத்தை சார்ந்ததுங்க. இந்த பறவையினுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 148.9 km/hங்க. ஃப்ரைகட் பேர்ட் என்ற இந்த பறவை ஃப்ரீகாடிடே என்ற பறவை குடும்பத்தை சார்ந்ததுங்க. இந்த பறவை அனைத்து வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல பெருங்கடல்களிலும் காணப்பட்டதுங்க. இந்த பறவையினுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 153 km/hங்க. யுரேசியன் ஹாபி அப்படின்ற இந்த பறவை பால்கோனிடே அப்படின்ற பறவை குடும்பத்தை சார்ந்ததுங்க. இந்த பறவையினுடைய கலர் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்லேட் சாம்பல் நிறத்தில் இது மேலே காணப்படுதுங்க. இந்த பறவையினுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 160 km/hங்க. ஒயிட் த்ரோட்டோடு நீடில் டெயில், வெள்ளை தொண்டை ஊசிவால் பறவை என்ற இந்த பறவை அப்போடிடே என்ற பறவை குடும்பத்தை சார்ந்ததுங்க. இந்த பறவை ஊசிவால் ஸ்விஃப்ட் அல்லது முதுகெலும்பு வால் கொண்ட ஸ்விஃப்ட் என்று அழைக்கப்பட்டதுங்க. இந்த பறவை குளிர்காலத்தில் மத்திய ஆசியா மற்றும் தெற்கு சைபேரியாவில் புலம்பெயர்ந்து இனப்பெருக்கம் செய்து வருதுங்க. இந்த பறவையினுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 169 km/hங்க. கோல்டன் ஈகிள். இந்த பறவை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பறவை அக்சிபிட்டிடே என்ற பறவை குடும்பத்தை சார்ந்ததுங்க. இந்த பறவையினுடைய கலர் அப்படின்னு பார்த்தோன்னா இருண்ட பழுப்பு நிறத்தில் காணப்படுதுங்க. இந்த பறவையினுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 240 to 320 km/hங்க. பெரிகிரின் ஃபால்கான். இந்த பறவை பால்கோனிடே அப்படின்ற பறவை குடும்பத்தை சார்ந்ததுங்க. இந்த பறவையின் பின்புற நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா நீல சாம்பல் நிறத்தில் காணப்படுதுங்க. இந்த பறவை துருவ பகுதியை தவிர பூமியில் கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் காணப்படுதுங்க. இந்த பறவையினுடைய அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா 389 km/hங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்க. இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.